അരിക്കൊമ്പന്റെ ഭാഗത്ത്. കാരണം അതിൻ്റെ വീട്ടിൽ കയറി മനുഷ്യൻ വീട് വെച്ചിട്ടുണ്ടെങ്കിൽ അതിന് വെള്ളത്തിരിക്കണ്ടേ? അതിന് തിന്നാൻ ആഹാരം എന്ത് ചെയ്യ? ആ മനുഷ്യർക്ക് അതിനുള്ള സംഭവങ്ങൾ ചെയ്യുന്നു. ഫ്ലാറ്റ് എടുക്കണം, ഫ്ലാറ്റ് ലൈഫ് അതിന് അഴിമതിയില്ലേ? അതേപോലെ കുറച്ച് സ്ഥലത്ത് ഉള്ള സ്ഥലത്ത് എന്താ ചെയ്യുക? ഫ്ലാറ്റ് കിട്ടുക. ഒരു പത്ത് മുപ്പത് പേര് പത്ത് മുപ്പത് ഏക്കറിൽ ഒരു പത്ത് സെൻറ്റ് സ്ഥലം വാങ്ങിച്ചിട്ട് അവിടെ ഫ്ലാറ്റ് ഇട്ടിട്ട് പോയി. ഞാൻ പറഞ്ഞ ഒരു ചെറിയ എക്സാമ്പിളാണ്. ബിഫോർ ന്യൂസിൻ്റെ എല്ലാ പ്രിയ പ്രേക്ഷകർക്കും നമസ്കാരം. എൻ്റെ ശബ്ദം എൻ്റെ ഇരിക്കുമ്പിന് ഇന്ന് 26-ാമത്തെ ദിവസമാണ്. ഈ ദിവസം നമ്മോട് സംസാരിക്കുന്നത് തമിഴ്നാട്ടിൽ നിന്നുള്ള ഒരു വീട്ടമ്മയാണ്. മലയാളം പോലെ തന്നെ ലളിതമായ ഭാഷയിൽ ആർക്കും മനസ്സിലാവുന്ന രീതിയിൽ തമിഴിൽ സംസാരിക്കുന്ന ഈ വീട്ടമ്മയുടെ വാക്കുകൾ നമുക്ക് കേട്ടു നോക്കാം. ഞാനിവിടെ ഇരുന്നിട്ട് കോയമ്പത്തൂരിൽ ഇരുന്നിട്ട് പേശരത എൻ്റെ അമ്മയും തലശ്ശേരിയ അവിടെ ഇരുന്ന് ഇവിടെ എത്തിയിട്ട് 20 കൊല്ലമായി. ഇവിടെ നാണ് ഒരു പട്ടികളൊക്കെ ഉണ്ടല്ലോ, അതിലെ നമ്മൾ ഇരുന്നിട്ട് ഇരിക്ക് ഇപ്പോഴും വീട്ടിലിരിക്ക്. നാണ് അടിക്കൊമ്പണ നിമ്പറേച്ചിട്ട് എനിക്ക് രൊമ്പ വയ്യാണ്ട് പോയി. അതക്കൊണ്ട് തന്നെ നാണിപ്പോ ഏതും പറയാനില്ലാമ ഇവിടെയേ ഇരുന്നിട്ട് ഇരുന്നത്. അരിക്കൊമ്പണെ കാണുമ്പോ എൻ്റെ ഈറക്കുളയെ നടുങ്കിതെന്ന് സൊല്ലുന്ന മാതിരി ഒരു ഫീലിംഗ്. ഒമ്പ മനസ്സ് കഷ്ടമാ ഇരിക്കുന്നത് അവനോട് ഒവ്വൊരു ഇത് കേൾക്കുമ്പോ എൻ്റെ മനസ്സ് നോക്കുത്. എനിക്ക് ഒരേ ഹാർട്ട് പ്രോബ്ലം ഇരിക്കുന്നതിനാല ഈ കുട്ടിയെ പാത്താലെ എനിക്ക് ഒമ്പ കഷ്ടമായിട്ടുണ്ട്. അരിക്കൊമ്പനക്ക് എന്ത് ഈ രണ്ട് അരസുകാരും ചേർന്നിട്ട് എതുക്ക് ഈ കുട്ടിയെ ഇവ്വളവ് വേദനപ്പെടുത്തിയിട്ടിരിക്ക്? അവൻ എന്ത് കേട്ടത്? നാട് കേട്ടതാ? നിലം കേട്ടതാ? പണം കേട്ടതാ? ഇല്ല എനിക്ക് ഏതാതി വേണമെന്ന് കേട്ടതാ? ഏതും ഇല്ലല്ലോ. അവൻ നിങ്ങളെ ഒന്നും ഏതും കേട്ടിട്ട് ഇവിടെ ഇരുന്നിട്ടില്ല. അവനക്ക് കത്ത് കൊടുത്ത എതിയെ വെച്ച് അവൻ പൊളിച്ച് ജീവിച്ചിട്ട് പോകട്ടുമെ. ഇതിൽ ഉങ്ങൾക്ക് എന്നെ കഷ്ടം. അത് ഇപ്പോഴത്തേക്ക് തമിഴ്നാട്ടുകാർക്ക് എന്ത് ഇതാ ചെയ്യട്ടെ? അവർക്ക് ഏത് ഈ അരിക്കൊമ്പണ വെച്ച് എന്നെ ദുഷ്പ്രയോഗം ചെയ്തിട്ടിരിക്ക്? ഒരു കുഴന്തയെ കാപ്പാത്തുക്ക് ഒരു അമ്മയുടെ ഇത് തന്നെ എത്തനെ ഇത് പണിത്. ഇവ്വളവ് നേരത്തേക്ക് എല്ലാം പാക്കുമ്പോ അന്ത അരിക്കൊമ്പണ പിടിച്ചിട്ടിട്ട് ആ വണ്ടിയിൽ ഏത്തി കൊണ്ടുപോകുമ്പോ എന്നാളെ എന്തുമേ ചെയ്യ മുടിയില്ല. എനിക്കിപ്പോ എത് ചെയ്യ മുടിയില്ല, ചെയ്യ മുടിയില്ല. നമ്മ ഉയരം മാച്ചിക്കണങ്കിற മാതിരി ഒരു ശരിയാണ് ഒരു വേദന. എന്നാളെ താങ്കേ മുടിയില്ല. ഞാനിപ്പോഴും ഇവിടെ നായ്ക്കൾക്ക് പട്ടികൾക്ക് പൂച്ചകൾക്ക് റോട്ടിലെ 3 പേര് നമ്മളുടെ വീട്ടിക്ക് വരാനുള്ള വഴിയിലെ 4 കട്ടുണ്ട്. അവര് അവളെ വന്ന് 4 കട്ടും പിരിച്ചിട്ട് ഒവ്വൊരു ഏരിയക്കും അവനുക മാത്രമുള്ളൂ. ഞാൻ സാപ്പാട് കൊണ്ടുപോയി അവർക്ക് ജയിലിൽ കൊടുത്തിട്ട് വരുമ്പോ എന്റെ പട്ടിയൊന്നും മരിച്ചു പോണത. കഥ നോക്കുമ്പോ എനിക്ക് പട്ടി നോക്കിട്ട് അരിക്കൊമ്പണില്ല എനിക്ക് ഇതായിട്ട് ഇരിക്ക്. എന്നാൽ അരിക്കൊമ്പണ പിരിഞ്ച് ഇരിക്ക മുടിയാത അളവുക്ക് എനിക്ക് അമ്മള ഒരു ഇത് ഇരിക്ക്. അവളോട് ജീവനോട് യാരുമേ ഒരാൾക്കാരിരുന്ന അവരുടെ പിറന്ന ഇടത്തിൽ ഇരിക്കുന്നത് വേറെന്ന് പറയും. എവ്വളവ് ദൂരത്തേക്ക് പറന്നാലും എങ്കെങ്ക പോണാലും അവനോട് ജീവിതം അവനോട് നാട്ടിലല്ല. ഇതുങ്ങൾക്ക് തെരില്ല അവനെ എതുക്കാ ഇപ്പടി വലിയ അടിപ്പ് എതുക്ക് കൊടുക്കണം. ഫസ്റ്റ് അവൻ എന്നെ പറഞ്ഞ കേരള അരസക്ക് എന്നെ പണന നഷ്ടപ്പെടുത്തുന്ന നാട്ടെ വേണം ചൊല്ലി അവൻ എന്നെ ചെഞ്ഞ എനിക്ക് ഇവിടെ ജീവിക്കാൻ പറ്റില്ല. നാട്ടിലും ജീവിക്കണം. എനക്ക് മുതലമിച്ചർ പദവി വേണു, MLA പദവി വേണു, എനക്ക് കാസ് വേണു, തുണിമണി വേണു, എനക്ക് അരിസി ആളെ വേണുന്ന് കേട്ടതാ? ഇല്ലല്ല. ഏതാ അവരുടെ ജീവിതത്തിക്കുള്ള ഒരു ഇത്. അവൻ സാപ്പിടുത്, അവൻ സാപ്പിട്ടിട്ട്
அவன் பாட்டுக்கு ஏதோ அவனோட இடத்துல இருந்துட்டு பின்னதான் மக்களுக்கு ஏது துன்பம் கொடுத்தது, வீட்டுக்குள்ள வந்து இருந்துகிட்டு வெளியெல்லாத்தையும் அனுப்பிச்சுதான். மக்களை யோசிக்கணும். அவரு நம்மளோட வீட்டுக்குள்ள வந்துட்டு எனக்கு மாடி வீடு வேணும், நீங்களாம் வெளியே போய்க்கோன்னு பறஞ்சதா? இல்ல இல்ல, அது தண்ணு, அது வாயில்ல ஜீவன் இல்ல. அது பாட்டுக்கு எதையோ எடுத்து கழிச்சிட்டு வயிறு நிறைஞ்சு அது அதோட இடத்த நோக்கி போயிட்டு இருக்கும். பின்ன நீங்கள எந்த செய்யும், நீங்கள் எந்த செய்து மக்களுக்கு நான் கேக்குது, நீங்க எந்த செய்து? ஒரு யானை கண்டாலும், ஒரு மாடு, ஏதாவது ஒரு வாயில்லாத மிருகம் பேசாம மிண்டாண்டு போகுதல்ல எந்த ஒரு ஜீவராசியிலும் மக்கள் ஓ ஓ ஓன்னு இப்ப அதை கத்தி துரத்தி அதை கல்லு கொண்டு அடிச்சு தடியை வீசி எதுக்கு அப்படி செய்யணும்? அந்த மாதிரி செஞ்சானா? நீங்க பண்றது ஒரே ஒரு கேள்வி நான் கேக்குது, நீங்க என்னென்ன ஒரு துஷ்பிரயோகம் அந்த விலங்குகள் மேல் செய்தோ அதெல்லாம் வரிக்கொம்ப உங்க மேல செஞ்சானா? தமிழ்நாட்டுக்காகட்டும் கேரளத்துக்காகட்டும் அவன் எந்த துரோகிச்சது? நீங்களும் தானே அவரை துரோகிக்கிறது. உங்களோட மகளோ மகனோ பேரனோ குட்டியோ யாரோ ஒருத்தர் இருந்தா நீங்க இப்படித்தான் கொண்டு போய் அடுத்த வீதியில வீட்டு போட்டு எனக்கு என்னன்னு இருப்பீங்களா? தமிழ்நாட்டுக்காரரும் கேட்கட்டும் தானே, நான் கூட தமிழ் பறையிறது சரியா? இதுல யாராவது ஒருத்தருக்கு தமிழ் தெரியாம இல்ல, தமிழ்நாட்டுக்காரரும் தெரிஞ்சுக்கணுங்கிறக்காகத்தான் நான் இப்படி மலையாளத்திலும் பின்னு தமிழையும் மாறி சொல்லுது. இங்கிலீஷ்ல ஒன்றும் இப்ப சொல்ல பற்றியில்ல, இங்கிலீஷ்ல எல்லாத்துக்கும் படிச்சு படிக்காத ஆட்கார் எல்லாத்துக்கும் புத்திமுட்டு, இங்கிலீஷ் வேண்டாம். எனக்கு தமிழ்லையும் மலையாளத்திலையும் பறையும். என் பேரு விஜயலட்சுமி, இவட சரணம்பட்டியில உண்டு. எனக்கு உடம்பு சரியில்லாதப்ப இவருண்ட ஒரு செல்டர்ல தான் என்னை கொண்டு போய் வச்சது. நான் அவருண்ட ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் அவரோட தான் இருந்து எனக்கு உடம்பு மனசு எல்லாம் சரியானோன்னு என்ன வேலையில வந்து வேலைக்கு வந்தது. அவங்க தான் என்னை காப்பாத்தினது, அவங்க தான் என் கூட இருந்தது. அந்த முடியாத காலமா இருந்தப்ப எனக்கு எப்பவுமே பட்டின்னு எனக்கு ரொம்ப உயிர் நான் வைக்கும். பின்ன எனக்கு என்ன ஏதோ ஒரு நாள்ல இவனை நோக்கிட்டு இருக்கும், ஆனா எவ்வளவு ஒரு இதாண்டு ராமச்சந்திரனை நோக்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் ஈ குட்டிய நோக்கியதான். அரிக்கொம்பை என்ற உயிர் இல்ல, என்ற உயிர் வந்து அரிக்கொம்புன்னு கொண்டு என்னால பார்க்க முடியாது. நான் தாகும், எத்தனையோ பேர் இது என்ன இருக்கு? யாராவது மக்களை நீங்க கேட்டுட்டு இருக்கிறவங்க யாரா இருந்தாலும் சொல்லுங்க, அரிக்கொம்பன் என்ன பண்ணா, எந்த செய்தது, இக்குட்டி எந்த செய்தது? நம்மளோட சொத்தை அபகரிச்சதா, நகையை அபகரிச்சதா? இப்ப நம்மளோட வீட்டுக்காரர் இப்ப இப்படி இருக்கிற இது ஜீவிதத்துல நான் இருக்கும்போது நான் மற்றவங்களெல்லாம் யாரும் சொல்ல, இப்ப நாங்கள வீட்டுல இவட இருக்கும்போது இல்லை பக்கத்துல இருக்கும்போதோ பார்க்கும்போது சீரியல் மற்றது எல்லாத்துலயும் நோக்கு, ஒரு பெண்ணு இன்னொரு தீண்ட பர்த்தாவ அபகரிச்சுட்டு போனது அங்கே செய்ததை என்ன மோன் அறிக்கொம்ப பாதிகளா? உங்களுக்கு எந்த கிட்டும்? நீ அதிகாரத்தில் இருக்குது, ஆட்சியில் இருக்கிறது எல்லாமே, நீ என்ன என்னை கொன்னாலும் பரவாயில்ல, எனக்கு ஒன்றும் இல்லை, நான் ஒரே ஆள். ஈ குட்டிக்காக நான் என் உயிரை வேணும்னு கொடுக்குறேன், எனக்கு ஒன்றும் குழப்பம் இல்லை. எந்த இவட யாருக்குமே எந்த இதுமான ஒரு பாதுகாப்பு இவட இல்லை இல்ல, இவட எந்த ஜீவிச்சதை எதுக்குன்னு நம்ம நோக்கிட்டு இருந்ததா? அரிக்கொம்பன நினைக்குமன்னா அவட கோயில்களுக்கு எல்லாம் வேண்டிக்கிட்டு என்ற அரிக்கொம்பன் சின்ன கனல் எத்தனும் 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 நைட்டு உறக்கத்திலையும் கிடந்துட்டு நான் நினைச்சிட்டு ஒருமைப்பட்டதுன்னா அது தானே. நீங்கள் யாரா இருந்தாலும் ஈ விஷயத்துல கைவிடண்டா, மக்களே முதல்ல நிறைய எல்லாரும் சேர்ந்து நல்லா உறப்பாயிட்டு கூறிட்டதாயிட்டு இருந்தது, இப்ப கொஞ்சம் தளர்ந்து போயிடுச்சு. வேண்டாம்,
யாரும் இது பண்ணாத, யாருக்கும் ஓட்டு போட வேண்டாம். நம்ம நம்மளோட இனிமேல் ஓட்டு போடுறது இல்லைன்னு முடிவு செஞ்சாச்சு. எங்க இருந்தாலும் ஓட்டு கிடையாது நம்மளுக்கு, நம்ம போடவும் கூடாது. போட்டு எந்த மிருகத்தையும் நம்ம ஜெயிக்க வைக்க வேண்டாம். மிருகமெல்லாம் இப்ப நாட்டுக்குள்ள இருக்குது, உள்ளுக்குள்ள இருக்கிற ஒரு ஜீவாத்மா அது. தெய்வத்தின் மகன், தெய்வ கடாட்சம் உள்ள மகன் அவன். அரிக்கொம்பன்னு பறஞ்சால அரி எந்த இது விஷ்ணு இல்ல, அது குருவாயூரப்பன் இல்ல. ஈ கடவுளுக்கு உண்மையாயிட்டு இருந்துன்னா எந்த அரிக்கொம்பும் சின்ன கானலுக்கு எத்தோ, அப்ப இது தானே எனக்கு இது சொஸ்தமாகும். இந்த மீன் ஜீவிக்கன்னு வேண்டி எல்லாரிடத்துலயும் நான் கையேந்து பிச்சை எடுத்து கேக்குது, அரிக்கொம்பளை கொண்டு வந்து சின்ன கண்ணு எத்தி விடுங்க. என்னால அவனோட செய்தி தினத்துக்கு கேட்கவே முடியல, என்னால முடியல. அரிக்கொம்ப எங்க இருக்கா முதல்ல, எப்ப கேட்டாலும் அந்த ஒரே போட்டாவை காட்டுது. தமிழ்நாடு அரசு உள்ள ஆட்கார் ஒக்க பயங்கரவாதியா, நம்மள ஏதாவது பேசினாலே நம்மள பின்புறத்துல வந்து தாக்குற மனுஷ ஜென்மமா நான் அனுபவிச்சது. உரிமைக்காக குரல் கொடுத்தா நம்மள உயிரோட விட மாட்டாங்க. விட எந்த அரிக்கொம்பனுக்கு மட்டுமா இருக்க, எந்த நாயும் கேக்குறதுக்கு அவனுக்கு என்ன இருக்கு? இங்க இருக்கிற மக்கள் எல்லாம் சேர்ந்தது அவனுக்காக இது குரல் கொடுத்து ஆகணும். அவனை கொண்டு வந்து சின்ன காலில் எத்தனும், அதுல தானே நம்மளோட இது இருக்கு. நம்ம மனசா ஜீவிட்டதாச்சு. இப்போ டீச்சர் சாருக்கு மிக்க மிக்க நன்றி. அரிக்கொம்பனுக்கு எந்த நாள் அவர் தன்னை குரல் கொடுத்தது ஃபர்ஸ்ட் ஆயிட்டு, இப்போ வரைக்கும் அவரு தன்னை கூப்பிட்டு கூட்டி அரிக்கொம்பனை வேண்டி கிடந்துட்டு நிக்கிறது. அரிக்கொம்பனுக்கு சின்ன கால எத்தனும், அந்த தமிழ்நாட்டுக்கார ஆளு எப்பவும் எங்க இது நோக்கியாலும் எந்த இப்ப நான் இவட இல்ல, மலையாளத்துல இருந்து சொன்ன பரவாயில்ல, நான் இப்ப கோயம்புத்தூர் உள்ளதான், இவட இருந்து நான் பறையுது, யாரு என்ன பண்ணாலும் பரவாயில்ல. இவரு எங்க கூட்டிட்டு போனாலும், எந்த இடத்துக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கே போனாலும் அவட நம்மளுக்கு மரியாதை குறைவான இதுதானே. யாரும் எந்த போலீஸ்காரும் மதிச்சு பேசுறது இல்லை. இந்த பெண்கள்னா சுத்த மோசம், ரொம்ப மோசம். ஒரு கேஸ் எடுக்கிறதுன்னு ரொம்ப பண்ணுறது. அப்படி இருக்கும்போது ரொம்ப அசால்ட்டு, ரொம்ப திமிரு, தனா விட்டு ஒரு மனுஷன் சக மனுஷனுக்கு உதவி செய்யணுங்கிற எந்த நோக்கமும் அவங்க கிட்ட கிடையாது. நம்ம போயிட்டு என்னன்னு சொன்னா அந்த கேஸுக்கு அந்த இது பண்ணி வாங்கறதுக்குள்ள நம்ம மானம் மரியாதை எல்லாம் போய் கூணி குறுகி நிக்கணும். அப்ப இவரே அப்படிங்கும்போது வனாதிகாரிகள் என்ன பண்ணுவாங்க? இப்ப நாட்டுல நடந்துட்டு இருக்கிற ஒரு பிரச்சனைக்கு இப்ப நீங்க எல்லாரும் மலையாளியா கொடுத்துட்டு இருக்கும்போ, நம்மளும் மலையாளி தானே, ஆனா தமிழ பறஞ்சு கொடுக்குறேன். ஏன்னு கேட்டா தமிழ் மக்களுக்கு இது தெரியட்டும், நம்ம மலையாளத்திலேயே பறஞ்சிட்டு இருந்தா அவருக்கு தெரியாது. இங்கிலீஷ்ல பறஞ்ச நம்ம ஏதோ பெரிய இதுன்னு நினைச்சிட்டு அவங்க ஒன்னு எடுக்காது. நான் கேட்கற தமிழ்ல பறையிட்டும் நானு. இவட எந்த இதுவும் பறையேன்னு இல்லை. எவட போனாலும் ஒரு சாதாரண இதுல வேலைக்கு போனாலும் பின்ன அவட எந்த பறையறது, பெரிய உத்தியோகத்துல இருந்தாலும் அவட போகும்போது நம்ம எந்த கேட்டாலும் அவர் எதுவுமே மதிப்பளிச்சு எதுவுமே பறையாது, எதுவுமே பறையான்னு இல்லை. நம்மள அலட்சியமாயிட்டு நோக்கும். அங்கன்னு உள்ளப்போ நம்ம எப்படி எங்க போய் அரிக்கொம்பனா நம்ம கேக்குறதுன்னு எனக்கு ரொம்ப கஷ்டம். எப்படி போய், ஆனா எங்க உள்ள வீட்டுல பக்கத்துல உள்ள ஒரு பட்டிய ஓட்டுல உள்ளது தானே, நம்ம சோறு வச்சுட்டு ஆ பட்டிய பிடிச்சிட்டு போயாச்சு. நாய்க்காரக்க வந்துட்டு அது தள்ள பிடிச்சிட்டு போயாச்சு. அவன் அவனை கூட்டிட்டு பின்னாடி கூடி ஓடி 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 அவரு 500 ரூபாய் எடுத்துட்டு அவன் பின்னால சிங்கநல்லூர்லேருந்து ஓடி ஓடி 4, 5, 7 அப்படி கிராஸ் ஆகி போயாச்சு. நான் பின்னாடியே கூடி போய் அந்த பட்டிக்கு எந்த பறையா வண்டிக்கு இடையில நின்றுட்டு முடியாது, நீ என் நாயை இறக்கி விடு, இறக்கி விட்டாத்தான் இதுன்னு சொல்லி பின்ன 500 ரூபாய் வாங்கிட்டு தானே அந்த பட்டிய இறக்கி விட்டது.
അപ്പോ എനക്ക് മനസ്സിത് എന്താ നോക്കണ ആ കുട്ടിക്ക് 500 രൂപ കൊടുത്തു തന്നെ അത് ഇന്നിക്കു നാളേക്ക് ചെത്താനും പറയാനില്ല നിങ്ങൾ എന്ത് കൊണ്ടുപോറത് അന്ത മാതിരിയുള്ള നാട് ഇത് അരിക്കൊമ്പനെ പ്ലീസ് നിങ്ങൾ എല്ലാരും ചേർന്നാലും ശരി എന്നെ പണ്ടാലും നാം ഉൾക്ക് തുടങ്ങിക്കിറേ അരിക്കൊമ്പനെ മറ്റും ഉടനടിയെ നമ്മ കൊണ്ടുവരണം മുതല്ല അരിക്കൊമ്പനെ എവിടെയാണ് നിങ്ങൾ പോയി പാക്കണം ഇതുക്ക് തമിഴ്നാട് അരസായിട്ടും കേരള അരസായിട്ടും അനുമതിക്ക വേണം ഒരുത്തർ പാക്കർക്ക ഒരുത്തർ ജയിലിലേ ഇരുന്നാലും എങ്കിയപ്പെട്ടാലും മരുത്തുവത്തിൽ இருந்தாலும் போலீஸ் பாதுகாப்புல இருந்தாலும் நம்ம போய் பார்க்கணும்ல அதே மாதிரி அரிக்கொம்பனி நமக்கு காட்டட்டும் சீக்கிரமா வரணும்னு நான் இவட கோயில்ல வச்சிட்டுண்டு என்று அரிக்கொம்ப சீக்கிரமாயிட்டு சின்ன கணக்கு எடுத்தேன் மக்களே நான் தப்பாக ஏதாவது பறஞ்சிருந்தாலும் எனக்கு மலையாளம் தெரியும் പിന്നെ ഈ തമിഴ്നാട്ടിൽ ജീവിച്ചതൊക്കെ തമിഴ് അറിയും നിങ്ങൾ എല്ലാവരും കൂടിയിട്ട് മലയാളത്തിൽ പറഞ്ഞിട്ടിരിക്കുമ്പോൾ ഇവർക്ക് ആർക്കും മനസ്സിൽ ഉറക്കരുതില്ലേ ഇവിടെ എല്ലാവരും മലയാളം പോലെ അവർ ഒരുമാതിരി നോക്കി പോകും നമ്മ തമിഴ് എനിക്കിപ്പോ പറഞ്ഞത് എനക്ക് കുറച്ച് തമിഴ് തന്നെ തിരിയും തന്നു അത് കൊണ്ടിട്ട് ഞാൻ പറഞ്ഞതാ തമിഴിലേ പറഞ്ചാച്ചി എന്നോട് അരിക്കൊമ്പൻ ചിന്ന കണലിക്ക് എത്തണം അത് തന്നെ എന്നെ വേണ്ടുകോൾ കടകളിട്ട് വച്ചിട്ടുണ്ട് மக்களான இவரும் அந்த வன அதிகாரிகள் சொல்றாங்க அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்க எந்த அதிகாரியும் எந்த இதுமோ ஒண்ணுமே பண்றது இல்லை ஏன் அரிக்கொம்பனை எப்ப காட்டினாலும் இங்க அந்த ஒரு போட்டோவை காட்ட வேண்டாம் தயவு செய்து இந்த வன அதிகாரிகளுக்கு நான் சொல்றது நீ அரிக்கொம்பனை என்ன செஞ்ச அதுதான் எங்களுக்கு தெரியணும்